இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாங்க நம்ம க்ரோமேக்ஸ் அதாவது பார்த்தீங்கன்னா மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா லிமிட்டடும் குஜராத் கவர்மெண்ட் ரெண்டும் சேர்ந்து இணைஞ்சு ரன் பண்ணக்கூடிய க்ரோமேக்ஸ் அப்படிங்கிற அக்ரி இம்ப்ளிமெண்ட்ஸ் லிமிடெட் கம்பெனியோட ஹிந்துஸ்தான் டிராக்டரையும் ட்ராக்ஸ்டார் அப்படிங்கிற இந்த 2 மாடல் டிராக்டரையும் கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க நம்ம கொடிசியாவில். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஹெச்பி பார்த்தீங்கன்னா 31 ஹெச்பிலேருந்து வருதுங்க ட்ராக்ஸ்டாரில். ஹிந்துஸ்தானில் இது பார்த்தீங்கன்னா 60 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கேட்டகரி பார்த்தீங்கன்னா 60 ஹெச்பி கேட்டகரின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 4 சிலிண்டர் இன்ஜின் 50 ஹெச்பி 55 ஹெச்பி இந்த ரேஞ்சில் உங்களுக்கு வருங்க. 50 ஹெச்பி வண்டி தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க்கு பார்த்தீங்கன்னா 60 ஹெச்பி அளவுக்கு உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் தரும். நியூ லான்ச்சுங்க. ஹிந்துஸ்தான்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு பிராண்டான டிராக்டரு. பர்ஃபார்மன்ஸ் டெய்லர் ஹிந்துஸ்தான்னு சொல்லிட்டாவே போதும், நம்மளுக்கு அந்த டெய்லர் பர்ஃபார்மன்ஸ் தான் ஞாபகம் வரும். அதாவது 2 டெய்லரை கரும்புலோ டெய்லர் ஹெவியான டெய்லர் கட்டி இழுத்துட்டு போகும். அந்தளவுக்கு வண்டி பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குங்க. வண்டி இன்ஜினு எல்லாமே தெளிவாக இருக்கும். இப்போ மறுபடியும் அதை வந்து 2021 வந்து நியூ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஆப்ஷனோட வருதுங்க. டிசிவி, ரிவர்சபிள் யூஸ் பண்ணிக்கலாம். சைடு ஷிஃப்ட் கியர்ஸோடு வருது. 12 கிளச்சு, பவர் ஸ்டேரிங்கு, ஃப்ரண்ட்டில் பெரிய டயருங்க, பேக்லேயும் பார்த்தீங்கன்னா பெரிய டயரு. இப்படி வரனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலர்லேருந்து எல்லாமே ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க. இப்போ கரண்ட்டாக நீங்கள் என்னென்ன இம்ப்ளிமெண்ட்ஸ் இருக்கோ எல்லாமே யூஸ் பண்ணலாம். அதில் ஒரு 4 சிலிண்டர் இன்ஜினுங்க. இது கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8+2 நார்மல் கியர் பாக்ஸ் தான். 12 கிளச் வரும். ஆயில் பிரேக்கு, பவர் ஸ்டேரிங்கு. பிடி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 540. பெட்டு எல்லாமே வந்துடுங்க. டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா ரியரில் 16.9க்கு 30ங்க. 30 இன்ச் ஹைட் டிஸ்க்கு, 16.9 இன்ச் அகலம் டயர் சைஸு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750க்கு 16ங்கிற பெரிய டயர் சைஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. பேலன்சர்ஸ் அவுட் பவர் ஸ்டேரிங்கு. வண்டி பார்த்தீங்கன்னா லுக் வைஸில் அந்த ஓட லுக்கை மெயின்டைன் பண்ணி ஃபுல் நியூ ஆப்ஷன்ஸ் எல்லாமே லான்ச் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான வண்டிங்க. பர்ஃபார்மன்ஸ் லெவலையும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் போடுறாங்க இதனுடைய பர்ஃபார்மன்ஸு. அடுத்து ட்ராக்ஸ்டாருங்க. ட்ராக்ஸ்டாரில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே மஹேந்திரா என்ன டிசைனோ அதே சேம் டிசைன் தாங்க. கீர் ராட்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் டிசைனில் தான் பண்ணியிருக்காங்க. ட்ராக்ஸ்டார் பார்த்தீங்கன்னா 30 ஹெச்பிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. 30 ஹெச்பிலேருந்து 50 ஹெச்பி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்துஸ்தான் சொல்லி இந்த மாடல் அப்படியே லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் கீர், சைடு கீர் 2 ஆப்ஷனுமே வரும். எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது எல்லா யூசேஜுமே வருங்க. 12.4க்கு 28ங்கிற டயர் சைஸ் வரும். நீங்கள் எல்லா யூசேஜும் பண்ணிக்கலாம். அதுபோக பார்த்தீங்கன்னா 36 ஹெச்பியில் வரும். ஒரு 40 ஹெச்பியில் ஒரு வண்டி இருக்குது. 45 ஹெச்பியில் இருக்குது. 50 ஹெச்பியில் இருக்குது. ஹைட்ராலிக் கையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹெவியாக கொடுத்துருக்காங்கன்னு. 2-வே டிசி வால்வு எல்லாமே வந்துடும். நல்ல ஒரு ஹெவியான ஒரு வண்டிங்க. நல்ல வெயிட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டான வண்டி. வண்டி வெயிட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2400 கிலோ வருதுங்க. நல்ல ஃபுல் வெயிட்டான வண்டி. அதே மாதிரி வண்டியோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800 கிலோக்கு மேலே கொடுத்துருக்காங்க. ஹிந்துஸ்தான் பற்றி இவ்வளோ தாங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவான ரிவ்யூ பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் போடுறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ராக்ஸ்டாரில் உங்களுக்கு வந்து 550 அப்படிங்கிற மாடலுங்க. இது வந்து ஒரு 50 ஹெச்பி வண்டிங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஹேந்திரா பார்த்தீங்கன்னா அது பார்க்க வேண்டியது இல்லைங்க. அதே சேம் லுக்கில் வரும் மஹேந்திரா மாதிரியே. உங்களுக்கு பட்லிங் பர்ஃபார்மன்ஸுக்கு வண்டி ஒரு ஸ்பெஷலான வண்டிங்க. நல்லாவே இருக்கும் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே. கியர் பாக்ஸ் நார்மல் டிரான்ஸ்மிஷன் 8 ஃபார்வர்ட் ரிவர்ஸ் தான். உங்களுக்கு கிளச் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச், 12 கிளச் 2 ஆப்ஷன் வருது. சென்டர் கியர் தாங்க. உங்களுக்கு வண்டி நல்லா இருக்குங்க. லுக் வைஸ்லேயும் பாருங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான லுக்காக வண்டி. பேலன்சர்ஸ் பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. ஆயில் பிரேக்கு. அதுபோக உங்களுக்கு லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 1600 கேஜி கொடுத்துருக்காங்க. வண்டியோடைய டோட்டல் வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2000 கிலோ வருங்க. அதாவது மஹேந்திரா லிமிட்டடும் குஜராத்துடைய கவர்மெண்ட் ரெண்டும் இணைஞ்சு பண்ணுறதாங்க இந்த கம்பெனி க்ரோமேக்ஸ் அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 30 ஹெச்பிலேருந்து 60 ஹெச்பி வரைக்கும் வண்டி இருக்குது. அதில் ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ஒன்று. ட்ராக்ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா 5 மாடல் இருக்குதுங்க. அதில் இங்கே பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தானுடைய நியூ லான்ச் மாடலையும் இந்த ட்ராக்ஸ்டாரோடைய 50 ஹெச்பி மாடலையும் இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இந்த வண்டி எங்கள் ஏரியாவில் ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பட்லிங்காகவும் டெய்லர் பர்ஃபார்மன்ஸ்க்காக மட்டும்தான் எடுத்திருக்காங்க. அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் கிடச்சா பண்ணுறேங்க, ரிவ்யூவும் போடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.